ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிட்டுக்குருவி மேலேருந்து கீழே விழுந்துச்சு போல் செல்ஃபில். நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து கீழே விழுந்துச்சு. ஒரே சத்தம். என்னடா சத்தம் இப்படி கேட்குது? எப்போவுமே கேட்கும், பட் ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா மேலே இருக்குது, தெரியுங்களா? ஸோ அதை வந்து அழகாக காப்பாற்றி தண்ணியெல்லாம் குடிச்சிச்சுங்க. வாங்க எப்படிலாம் தண்ணி குடிக்குதுன்னு பார்த்துட்டு மேலேயே விட்டுடலாம். அதான் இந்த கற்றுட்டு போகலாம். அது ரொம்ப நேரமாக கற்றுக்கிட்டே இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து தண்ணி கொடுத்தாரு. நான் சொன்னேன் சின்ன குருவி எப்படி குடிக்கும், அதெல்லாம் குடிக்காது அப்படின்ட்டு. பட் பாருங்களேன், இவ்வளோ அழகாக தண்ணி குடிக்கிறது. ஆமாம், ஸோ நைஸில். சரி, பார்ட் 1 இதோட முடிஞ்சிடும். பார்ட் 2 வந்து